எக்கோ தமிழா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ணக்கூடிய ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்ரானி பிராண்டோடைய ஒரு சார்ஜிங் டைப் சி கேபிள். அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ கேபிள் ரொம்ப குவாலிட்டியாக தான் இருக்குங்க. ஸோ இதோடைய குவாலிட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். சின்ன ஒரு ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க, நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பாருங்கள், ஒரு சைடு யூஎஸ்பி, இன்னொரு சைடு நமக்கு டைப் சிங்க. அம்ரானி பிராண்ட் இந்த பில்ட் குவாலிட்டி டஃப் பிரைடட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோடைய அந்த த்ரெட் வச்சு நல்லா அந்த அவுட்டர் லேயர் நல்லா பில்ட் குவாலிட்டி நல்லா கொடுத்துருக்காங்க. நார்மல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப மடக்கி ரஃப் யூஸ் பண்ணிங்கன்னா கட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி டஃப் பிரைடட் இருக்கிறனால உங்களுக்கு அது கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ நீங்கள் கொஞ்சம் ரஃப் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த மாதிரி கேபிள்ஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த கேபிளை நான் உங்களுக்கு சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணி டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீட் எவ்வளோ இருக்குன்னு டெமோ காட்டுறேன். என்னுடைய லேப்டாப்பில் என்னுடைய மொபைல் ஃபோனை நாம் வாங்கின இந்த டைப் சி கேபிளை யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் ஷூட் பண்ண வீடியோஸ் நான் இப்போ என்னுடைய டிவைஸ்லேருந்து காப்பி பண்ண போகிறேன். ஸோ இதுதான் இன்றைக்கி நான் ஷூட் பண்ண வீடியோஸ். இதோடைய டோட்டல் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 361 MB வருது. ஸோ இந்த ஃபைல்ஸை நம்ம அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது என்னுடைய லேப்டாப் ஹார்ட் டிஸ்க்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரான்ஸ்ஃபரிங் ஸ்பீடு நல்லாவே இருக்குங்க. ஸோ என்னுடைய கம்பெனி ஆஃபர் பண்ண கேபிள் கனெக்ட் பண்ணி நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் என்ன ஸ்பீடு கிடைக்குமோ அதே ஸ்பீடு எனக்கு கிடைக்கிது. ஸோ ஆல்மோஸ்ட் 360 MB ஃபைல் பார்த்திங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸில் எனக்கு காப்பி ஆயிடுச்சிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கேபிள் ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்டில் நல்ல குவாலிட்டியான ஒரு கேபிள். ஸோ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம் தாராளமாக.